இட்ஸ் மண்டே ஈவினிங். 2 டேஸாக கார்த்திகை தீபத்துக்கான க்ளீனிங் ஒர்க்லாம் போயிட்டு இருந்ததுனால கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்க டைமே கிடையாது. அது கூடவே கோல்டு, காஃப், த்ரோட் பெயின்லாம் சேர்ந்ததுனால மண்டே ரொம்ப டயர்டாகவே இருந்துச்சு. ஃபஸ்ட்டு இந்த கோல்டு அண்ட் காஃபுக்கான ரெமடியை பார்த்துடலாம். பசும்பாலில் சுக்கு மிளகுலாம் தட்டிப்புட்டு அதுக்கூடவே மஞ்சள் தூள், பனங்கல்கண்டுலாம் போட்டு நல்லா சுண்டை காய்ச்சி குடிச்சோம்னா தொண்டை கரகரப்புக்கு ரொம்பவே இதமாக இருக்கும். வீட்டில் ஈவினிங் ட்ரிங்காக அன்றைக்கி எல்லாருக்குமே இதான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தேன். சண்டே கார்த்திகை தீபத்துக்கான ஒர்க் பண்ணிட்டு இருந்தனால இந்த வாரத்துக்கான ப்ரிப்பரேஷன் ஒர்க் எதுவுமே பண்ணலை. இந்த வாழைத்தண்டு வாங்கிட்டு ஒரு நாள் ஆகிட்டு, சரி இதை அப்போ க்ளீன் பண்ணி வச்சோம்னா நாளைக்கு குக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு அதை க்ளீன் பண்ணி வச்சுட்டு கூடவே கொஞ்சம் தேங்காயும் துருவி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டேன். அடுத்து டின்னர் ஒர்க்கு தான். டின்னருக்கு புதினா சட்னி தான் செஞ்சேன். நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்க புதினா இலை, அது கூடவே தேங்காய் துருவல், காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், இஞ்சி, கொஞ்சமாக புளி, உப்பு இதெல்லாம் சேர்த்து அரைச்சி தாளித்து இறக்கணும்னா சூப்பரான புதினா சட்னி ரெடி. தோசையோட சர்வ் பண்ணி அன்றைக்கி சிம்பிளாக டின்னரை முடிச்சாச்சு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.